கொஞ்ச நாள் முன்னாடி நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் ஊட்டியில் இருக்க கேத்ரின் ஃபால்ஸ் போகலான்னு கிளம்பிட்டோம். அங்கே சாதாரணமாக போயிட முடியாது. கீழே காரை நிறுத்திட்டு கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டருக்கு மேலே நடக்க வேண்டியதாக இருக்கும். போகிற வழி எல்லாமே டீ எஸ்டேட், பயங்கர ஸ்லோப்பாக இருக்கும். ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக போங்க. நாங்கள் போன டைமில் கிளைமேட் வேறு லெவலில் இருந்ததுனால சுற்றி ஃபுல்லாக மிஸ்ட் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ பேர் கிரில்ஸ் மாதிரி சில சம்பவங்கள்லாம் பண்ணி உள்ளே இறங்கிட்டு இருக்கும்போதே தூரத்தில் எங்களுக்கு அந்த ஃபால்ஸ் கண்ணுக்கு தென்பட்டுருச்சு. ஸோ கீழே இறங்கி கிட்ட போய் பார்க்கலான்னு பார்த்தா காட்டுக்கு நடுவில் அந்த ஃபால்ஸோட வியூ வேறு லெவலில் இருந்துச்சு. பசங்கள்லாம் தண்ணிக்குள்ளே இருந்து சில்னஸ்க்கு இறங்கலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் மட்டும் உள்ளே இறங்கினேன். அது எப்படி இருந்துச்சுன்னா, ஊட்டி வந்தீங்கன்னா மறக்காம கேத்ரின் ஃபால்ஸ் வந்துட்டு போங்க. மஸ்ட் விசிட் பிளேஸ். ஸோ ஃபார் மோர் சச் வீடியோஸ், subscribe to my channel Reels of Raj. Meet you all the next video. Peace.